சேர்ந்து இருக்கும், சில பேருக்கு வீசிங் இல்லாம இருக்கும், ஆஸ்மாலே சில பேருக்கு வீசிங் இருக்கும், சில பேருக்கு வீசிங் இல்லாத ஒரு ஆஸ்மா இருக்கும். சோ அதனால இந்த இளைப்பு நோய் வந்துட்டாலே வாழ்நாள் முழுக்க ஒரு பெரிய துன்பமாயிடும். அப்பேற்பட்ட இளைப்பு நோயை கூட குணப்படுத்த வேண்டும் என்றால் இந்த 5 உணவுகளை மிட்ட நிறுத்துங்க. முட்டை, மட்டன், ஃபிஷ். இதுல நான்வெஜ் சாப்பிடாதீங்கன்னா ஃபிஷ் சாப்பிடலாமா மட்டன் சாப்பிடலாம்னு கேட்பாங்க. அதனாலதான் நம்ம வரிசையா சொல்றோம். அதே மாதிரி சிக்கன். சோ இந்த 4 உணவுகள், பால், இத கம்ப்ளீட்டா நம்ம சுத்தமா தொடவே கூடாது. எக்காரணத்துக்கு கொண்டும் ஒரு 6 மாதத்திலிருந்து 1 வருட காலம் வரைக்கும் இந்த உணவுகளை முற்றிலுமா நம்ம நீக்கினா மட்டும்தான் இந்த சளி அப்படின்றது முற்றுப்புள்ளிக்கு ஒரு கம்ப்ளீட்டா நம்மை விட்டு அகலும். இல்லனா வீட்டுல ஒருத்தர் மாத்திரை ஒருத்தருக்கு, தாத்தா குட்டா பாட்டிக்கு, பாட்டி குட்டா